சொல்லு, எனக்கு புரியவே இல்லை கதையே. ஆனா இது நீங்க சொன்னதுதான், அதான் நான் சொல்றேன். அதான் சொல்லு பார்க்கலாம். சொல்ல முடியாது. வீடியோ இருக்கு. டார்ச் போட்டுட்டு இருக்க நீ வீட்டுக்கு. இருட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்ப, டார்ச் போட்டுருக்க. சொல்லு சொல்லு. ஃபர்ஸ்ட் ஒரு ஊர்ல ஒருத்தவங்க இருந்தாங்களா. என்ன யாரு? அவங்க பேர் தெரியல. சாரி, அவங்க பேர் வந்து இவ்வளோ ஒரு பேர் பாப்பா. அது எத்தனை சொல்லு போகிறேன். எனக்கு அந்த மங்கி ஸ்டோரி சொல்லு பாப்பா. ஓகே. ஒரு நாள் சொல்லு. ஒரு நாள் வந்து எனக்கு இங்கிலீஷில் சொல்லு, எனக்கு தமிழில் புரியாது. சரி சொல்லுடா, அந்த புக்கை படிக்க சொன்னேன்ல, சொல்லு. நீ என்னது யூகேஜி படிச்சது அந்த ஸ்டோரி எப்படி சொன்ன? ஸ்டோரி மாதிரியா சொன்ன? ரைம்ஸ் மாதிரி சொன்ன தானே? எனக்கு இன்னொரு டைம் அந்த ரைம்ஸ் சொல்லு. ரைம்ஸில் ஸ்டோரி சொல்லு, அந்த கேப் ஸ்டோரி. இல்லை சொல்றதுமா? ஒரு நாள் ஒருத்தர் ஒரு நாள் ஒருத்தர் கேப்ஸ் விக்கிறவங்க சொல்லு. இப்பதான் சொல்ல வந்தல, சொல்லு பார்க்கலாம். நீ சும்மா இருடா. Once upon a time there was a cap seller. That cap seller selling the caps. He got very tired and tree under he slept with bag he kept there. There was on trees there was a monkey. They taking caps and putting on head and playing with the cap. That time they was making very noise. The cap seller wake up and see up. That time the monkeys are playing with caps and making noise. That time, give my caps, said the cap seller. He didn't give monkey. That time he got one idea. He throwed a cap. Every monkey throwed like that. He take and go away and selling the caps. அவ்வளவுதான். அதே தமிழ்ல சொல்லு பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு கேப் விற்கிற வியாபாரி இருந்தாங்களா. அவங்க வந்து கேப்ஸ் வித்துட்டு இருப்பாங்களா. கேப்ஸ் வித்து காசு வாங்கலாம். அப்புறமா அவங்க வித்து டயர்ட் ஆயிட்டாங்களா. மரத்து கீழே அடியில நல்லா இருந்துச்சு. அப்ப போய் படுத்தாங்களா. ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படியே தூங்கிட்டாங்களா. அப்புறமா கேப்ஸ் கூட எல்லாம் எடுத்து தலைவால் வச்சு விற்பாங்கல்ல. இங்க அவன் படுத்துக்கிறான்னா, இது வந்து ட்ரீ, இவன் வந்து இங்க படுத்துக்கிறான். ட்ரீ பக்கம் கீழே, ட்ரீ அந்த மரத்தை கீழே. அப்புறமா இங்க வந்து பேக் வச்சிருக்கான். ஓகே, பக்கமே வச்சிருந்தானா. கொஞ்சம் தள்ளி தூரம் இவ்வளவு. இது பேக், இது அவன். அப்புறமா அவன் தூங்கிட்டானா. அப்புறமா அது மேல குரங்கு இருந்துச்சான். மரத்து மேலதான் நிறைய குரங்கு இருக்குன்னு சொன்ன. ஊர்ல பாத்துருப்பீங்கல்ல, மரத்து மேல எல்லாம் குரங்கு வரும்ட்டு. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியும். அப்புறமா அந்த குரங்கு தொப்பியெல்லாம் எடுத்து தலையில போட்டு வாயில புடிச்சுக்கிட்டு தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க, சத்தம் போட்டுட்டு. அப்புறமா அவ சத்தத்துல எழுதிடுவா பாருங்க எப்படி.
இப்படி கத்தினா எழுதிடுவாங்கல்ல அந்த குரங்கு மாதிரி மாதிரி கத்துச்சா? அவ எழுதுட்டானா என்ன சத்தம் மேல பார்த்தானா அப்ப குரங்குங்க இருந்துச்சா அந்த எங்க இருந்துச்சு? மரத்துக்கு மேல. மரத்துக்கு மேல அந்த டைம் வந்து அவ சொன்னானா என்னோட கேப்ஸ் எல்லாம் தந்துடுங்க. அது தரலையா அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சான். அந்த டைம் தலைமையில தொப்பி வச்சிருப்பான்ல, தொப்பி போட்டுட்டு அப்புறமா அதை தூக்கி இப்படி போட்டானா. எல்லா மக்களும் அதை மாதிரி பண்ணிடுச்சு. அதெல்லாம் பேக்ல போட்டுட்டு மரத்தடியிலிருந்து வேகமா ஓடிட்டானா. அவனுக்கு எப்படி அந்த பிளான் வந்துச்சு தலை மேல இருக்கிற கேப் தூக்கி போடணும்னுட்டு? தெரியலையா? குரங்கு கிட்ட ஒரு விஷயத்தை நீ செஞ்சனா அதை ரிட்டர்ன் செய்யும். அவனுக்கு அதுதான் ஐடியா வந்துச்சு. ஓ, நம்ம இது செஞ்சேன்னா நம்ம தலையில் இருக்கிற கேப் நம்ம தூக்கி போட்டால் அந்த மங்கீஸ்லாம் நம்மளுக்கு தூக்கி போடுவோம்ல, தலை மேலே இருக்கிற கேப்புன்னு தான் அவன் தூக்கி போட்டது. தூக்கி ஓடிட்டான். அப்புறமா அவ்வளோதான், கதை முடிஞ்சிடுச்சா? வெரி குட். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யலாம்? வச்சு அந்த கல் எடுப்பான். இப்போ நீ தான் அதெல்லாம் செய்ய போகிற. உட்கார். என்ன குழம்பு செய்ய போகிறோம்? மீன் குழம்பு. வெரி குட். அம்மா சொன்னாங்கல்ல, நான் சொன்னேன்ல, எப்போ முடிச்சுட்டு சொன்னீங்க? அப்படியே சொன்னேன். பார்த்து கீழே கல் உடஞ்சிட்டு போகுது. ஒடியாது, வெயிட்டாக இருக்கு. அதில் என்ன இருக்குது? க்ளீன் பண்ணேன். கையிலே க்ளீன் பண்ண. பரவாயில்ல. பெப்பரும் என்ன நான் சொல்லிட்டு இருக்கும்போது நீ தானே புதுசு விட்ட. இல்ல அண்ணனுக்கு போய் இல்லம்மா சவுண்ட் கேட்டுச்சு. போய் சொல்றா அண்ணாவுக்கு போய் சொல்றோமா வீட்டுல இருந்தா உண்மையிலே சொன்னா. ஒரு நிமிஷம் ஜீரா கிடைச்சிருச்சு. நான் பெப்பர் எடுத்துட்டு. ஓகேவா? பார்த்து. ஓகே. ஜீராகா எவ்வளோ ஸ்பூன் மம்மி? எவ்வளோ ஸ்பூன் மம்மி? அது அம்மா போட்டுக்கிறாங்க. 3 ஸ்பூன் போடுமா? அந்த ஸ்பூன்ல 3 ஸ்பூன் போடு. அவ போட்டு விடுனே. அண்ட் ஓபன் பண்ணிட்டான். ஓபன் பண்ணி இந்த கிலோ வச்சிருப்பா. 1 2 நைஸ். தலைமை கேன் ஊத்து உட்காரு. 1 2 3 ஸ்பூன் போட்டாச்சு. ஜீரகா. நெக்ஸ்ட் பெப்பர். ஜீரகா போட்டாச்சு. இப்போ நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். வந்து ஜாஸ்தியாக இருக்கு. இவ்வளோ போதுமாடா சிண்டு? ஆமாம், இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான். இப்போ ஸ்லோவாக பண்ணுன்னா பெப்பர்லாம் எகிரும். பார்த்து கை. சிண்டு இந்த சைடில் இடிக்கக்கூடாது. ஓகே, போதும் பெப்பர். வேணாம், ரொம்ப காப்பாங்க. நல்லா அரைக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சின்ட்டு இல்லம்மா செய்கிறேன். சிண்டு இதோ இந்த கல் வந்து இந்த சைடில் இடிக்கக்கூடாது. ஓகே, நல்லா தான் செஞ்சுட்டு இருக்க விட்றா. அம்மா இதை இந்த சைடில் எல்லாம் இடிக்கிற டிங் டங்குன்னுட்டு இப்படி பண்ணிச்சுட்டோம். இப்படி கீழே இந்த கல் வந்து
இப்படி அழுத்திக்கணும், கீழே அழுத்திட்டு இப்படி சுத்து. முடியுமா இல்லையா? இல்லை நீ இப்படியே பண்ண அப்படி செய்யணும். மாதிரி வந்து இந்த சைடில் இப்படி குர்ன்னு ஆடுறா. இல்லை இப்படி இப்படி பண்ணிட்டாங்க. அவனுக்கு தெரியாது, சின்ன பிள்ளைல. ஜீருக்கு அப்புறமா பெப்பர் தானே? எங்க ஜீருக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நான் பண்ணட்டுமா? கொடு. இல்லை நான் பண்ணுறேன். ஸ்லோ. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அது கட் பண்ணது. கல்லு பிடிச்சிடாதடி. ம் பாப்பா பண்ணியிருக்கா. இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் இல்லை, பவர் கட் ஆகிருக்கு. இப்போ வந்து போட்டு அரைக்கலாம். ரொம்ப நைஸ் பண்ணக்கூடாது, சும்மா க்ரஷ் பண்ணி எடுக்கணும். அப்படின்னா ஒன்றும் பார்த்தீங்கன்னா நசுக்கி எடுக்கணும். போதுமா? போதுண்டா. எடுத்துடலாம். சின்ட்டு தான் குக் பண்ண போகிறான். கத்திரிக்காயும் அப்புறம் மீனும் போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறா. வீடியோக்குள்ளே போயிடலாமா? போயிடலாம். ஓகே. ப்ளீஸ் யாரும் ஸ்டவ் கிட்ட போகாதீங்க. இரு. அப்பா அம்மா சப்போர்ட்டோட குக் பண்ணுங்க. சொல்லு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வெந்தயம், அப்புறமா பூண்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் வெந்தயம், அப்புறமா பெப்பர் அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. ஜீரா அண்ட் பெப்பர். ஜீரா அண்ட் பெப்பர். அப்புறமா கொஞ்சமாக கத்திரிக்காய். கொஞ்சமானா 3 கத்திரிக்காய், 3 கத்திரிக்காய். அப்புறம் இது வந்து ஃபிஷ்ஷு. இது என்ன ஃபிஷ்ஷு? காணைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷு. குக்கிங் ஸ்டார்ட்டா? எண்ணெயில் போடுறதுல நான் போட்டு கொடுக்குறேன். இருமா. வெந்தயம், தூரமாக நின்றுதான், கருவேப்பிலை, அப்படியே பார்த்தீங்கன்னா பூண்டு நசுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் பூண்டு இது மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு நல்ல மனம் வருங்க. அப்புறமா சிட்டு வெங்காயம் அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணலாம். ஸ்லோவாமா? என்னம்மா அது? சத்தமாக சொல்லு. என்ன பண்ண இப்போ? இல்லை ஏதோ சொல்லிட்டு இருந்தேன். ரைம்ஸ் சொல்லலை, மிக்ஸ்ன்னு சொன்னேன். க்ரஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணுமா? ஓகே ஓகே. குக் ஆகிடுச்சா? இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும்.
மண் சட்டி எப்படி யூஸ் பண்ணணும், கொஞ்சம் பார்த்து ஸ்மூத்தாக யூஸ் பண்ணணும். மண் சட்டிலேயே ஒடிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும்டா, பார்த்து. இப்போ வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கழுவிடுங்க. கத்திரிக்காய் ஆட் பண்ணுறேன். நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் குக் பண்ணிகிட்ருக்கோம். மிக்ஸ் பண்ணிட. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் குக் ஆகட்டும். ஜீரகம் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். அப்படியே கொட்டிடுறான். அப்புறம் 3 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக. அது போட்டுருங்க. நல்லா வணக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். ஹோம்மேட் தனியா பவுடர் 1 ஸ்பூன், ரெட் சில்லி 1 ஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மேடை மேலே உட்காந்துட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். கத்திரிக்காய் கொஞ்சம் குக் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம். கரண்ட் வந்துருச்சா? வா, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் குக் ஆகல, கொஞ்சம் தான் குக் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 30% குக் ஆகணும். குக் ஆகிட்ட அப்புறம் புளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா அந்த கத்திரிக்காய் நல்லா சுருண்டு வருது. குக் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். குக் ஆகிடுச்சு, தெரியுதுங்களா? குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புளி, உப்பு, காரெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
அதுக்காக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் 2 இங்கே இருக்கு. அவங்க குழம்பு செஞ்சு அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படிமா இருக்கு? சூப்பரா இருக்குமா. கை கூட சொல்லிட்டு அப்படியே ஊத்துறா. என்னது? சாம்பார சொல்லிட்டு கை கூட இந்த ஆள் போட்டுட்டாமா சூடா. ஓ, சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மீன் சேர்த்துடலாம். நல்லா சுத்தமாக கல்லுப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே வந்திருக்கு. ஏன்னா மீன்லாம் பாப்பானால் போட முடியாதுல்ல, இதெல்லாம் நான் தான் இது பண்ணுவேன். லைட்டாக இப்படி விட்டுட்டு குக் ஆகட்டும், மூடி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேணாம், ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்க, மீன் நல்லா அந்த ஸ்மெல் வருது பாருங்க, நல்லா குக் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. மண்சட்டியில் போடுறதுனால அந்த ஹீட் அதிலே இருக்கும். அதனால் போட்டு 2 நிமிஷம் தான் ஆச்சு. 2 நிமிஷத்துலேயே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டவ் ஆஃபில் இருக்குது. இருந்தாலும் அந்த ஹீட்லேயே குக் ஆகிடும் ஃபிஷ்ஷு. மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. எப்படிமா இருக்குது? சூப்பராக இருக்கு. யார் செஞ்சா? அம்மா செஞ்சாங்க. பாப்பாவும் சிண்டுவும் நானும் அம்மாவும் செஞ்சது. டேஸ்ட் பார்க்குறியா? சரி. சூடாக இருக்கும். இது கரண்டி கையில் பிடிச்சிக்கும். சூப்பராக இருக்கு. கரெக்டாக உண்மையே சொல்லு. கொஞ்சம் உப்பு பத்தலை. கொஞ்சமாக உப்பு பத்தலையா? ஓகே, போட்டுக்கலாம். எனக்கு சொல்லு, என்ன சொல்ல வந்தில்ல, சொல்லுடா. கட் பண்ணுங்க. சரி, கட் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு? நான் சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்புறமா அம்மா கூட சேர்ந்து மீன் குழம்பு செஞ்சது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் லைக் போட்டாதான் நான் புது புது ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்ல முடியும். நான் ஸ்டோரி சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அவ்வளோதான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கம் பெல் ஐக்கான் வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.